ப்ரோ வணக்கம். ரேடியோ சிட்டி ஜாக்சன் சார், எப்படி இருக்கீங்க? வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? தேங்க்யூ. நீங்க எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கேன், சூப்பரா இருக்கேன் ப்ரோ. ஆக்சுவலா வெரி ஹாப்பி டு சி யூ. டான்ஸ்ல பொங்கல் தான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், வர மாட்டேங்குது. So I'm so happy that is work on the character work. I'm so really happy about that. So இப்போ இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா ப்ரோ, எப்படி சொல்றதுனா ஒரு அப்ரிசியேஷனா வேற லெவல்ல இருக்கு. எல்லா மீம் பேஜ்லயும் வடிவேல் சாரை நீங்க ரிப்ளேஸ் பண்ணிருக்கீங்க. நிறைய இடத்துல உங்களை வச்சுதான் மீம்ஸ் போட்டிருக்காங்க. So how do you feel? The response எப்படி இருக்கு? Response has been tremendous, not just for me, for the movie bayangarama pesapattirukku. The reviews for the movie is amazing, the writing is super cool, samir is there, every character is spoken about. Memes ena pathi eludranaana, if you see all the characters, daddy character avatom, santosh pratap raman avatom, kalayoda character avatom, vembuli and of course kabilan character and muthukumar, ellarume vandu it's so well written. Ranjit sir oda padathula USP adha, each even the smallest of characters get spoken about. So raving reviews for the movie and of course I like what's happening with Dancing Rose also, nalla reach a irukku. So pretty happy, pretty excited, jolly a irukku, a little tired also running around, so and or state of mind la irukken. Okay, but na one interesting a or meme paathe bro, like Titanic Rose ku appuram Dancing Rose da boys oda crush appdi potturanga. Enakku adu vanduchu. I mean I didn't have time to and Instagram poi paakradhukku and time illa, ipo running around for things, so when I get forward enake vandu aasiyar poi idella paathu jaliya ukkandu relax panni jaliya ukkandu sirikkala nu. But it's in a way I'm happy that it's reached out to people. And the eluthoda or avlo strong ana eluthoda or fruit idu and it's reached out, so, I mean romba nalla reach a irukku. So in the feeling and I express in words, I can't express in words what I feel now, so that's where I am. But na enna expect pandra, the boys oda crush nu solitte or boy ku vandu potturanga, adha eppadi paakuringa? Ayyo korviya pesi boys oda crush ku or boy ku vechiringa. But see, it's the character that is reached out na personal, it's not about Shabir or it's not about the person who's written. The character vandu reach out a irukku, that means the movie is doing well. Movie nalla illana character mattum ivlo pesa pesa kudadu. Movie nalla panirukkanaala enoda character, daddy character, ellarume vandu periya level la pesa kudadu. So boy ayalum seri, girl ayalum seri, as long as it's reaching to the masses, I'm really happy about it. The Chennai slang appdinu oru vishayam completely illaiya, adhaavadhu practice panna mari therla, like adhu eppadi neenga Chennai slang learn panninga? எனக்கு சாதாரணமாவே பொதுவா நான் வந்து தமிழ் பேசினா மலையாளம்னு கேட்பாங்க, மலையாளம் பேசினா நீ என்ன தமிழான்னு கேட்பாங்க. இங்கிலீஷ் பாதிதான் பேச வரும். சோ அந்த என்னோட திங்கிங் லாங்குவேஜ் என்னன்னு இருக்கிற கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது இது பண்ணும்போது இன்னும் கஷ்டமா இருந்துச்சு. பட் எல்லாருமே சொல்ற மாதிரி நம்மளுக்கு பெரிய ஒரு ஆயுதம், ரெண்டு ஆயுதம் எங்க கூட இருந்துச்சு, தமிழ் பிரபாத கோ ரைட்டர் ஆஃப் தி ஸ்டோரி அண்ட் ஜெனி. ஜெனி ரெண்டு பேரும் தூணா பில்லர்ஸ் ஆஃப் ஸ்ட்ரென்தா இருந்தாங்க. They guided us, all of us, right through from the start till the end. Janiyalam pathina avlo, she has so much of work to handle, like not just us, matha full AD avangala handle panna ella vishayam vandu overlook panna, plus naanga vandu ponaana nachirukom, okay idhu munna enna nadandichu, okay indha scene enna emotion, idhu munna enna scene enna nadandichu, 10 varshathukku appuram adutha scene enna, andha maari nare ana porumaiya ella solli tharuvaanga. So that way those two people were really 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 helpful. அண்ட் ரஞ்சித் சார் அடிக்கடி வந்து அவரோட பிஸி இதுலயும் வந்து அவரும் சொல்லி கொடுப்பாரு, இப்படி பண்ணு இது பண்ணு. சம்டைம்ஸ் வந்து கஷ்டம், சம்டைம்ஸ் மேக்ஸ் த ஈவன் த லைன்ஸ் ஈஸியர், டைலாக் அது விடுன்னு சொல்லி டைலாக் அவரு ஃப்ரீயா ஒன்று சொல்லி தருவார் கண்டென்ட் வைஸ். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் டப்பிங்லயும் நல்லா ரொம்ப நாள் எடுத்து பண்ணோம். ஸோ எப்பவுமே வந்து ஒரு தடவை கூட தெரியும் லைக் என்ன எவ்வளவு டைம் எடுக்கிற அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காக்கல, பரவாயில்ல பண்ணுங்க உங்களுக்கு வரும் வரும் வரும். பிகாஸ் ஐ வாஸ் ஸ்கேர்ட் நான் டப்பிங், ஒருவேளை நம்மளுக்கு டப்பிங் வராம போயிடுமோன்னு, ஏன்னா கஷ்டமான ஒரு ஸ்லாங் அது, அந்த காலத்து வார்த்தைகள் டோட்டலி டிஃப்ரெண்ட் பாடி லாங்குவேஜ், அது பேச முடியுமானா? ஆனா இவங்க வந்து தே மேட் அஸ் வர்க் அண்ட் கெட் த பெஸ்ட் அவுட் ஆஃப் அஸ். சூப்பர் ப்ரோ. ஸ்பீக்கிங் அபௌட் திஸ் தமிழ் பிரபா ப்ரோ, ஹி இஸ் மை ஃப்ரெண்ட் ஒன்லி. அப்படி ஆமா.
என்னன்னா சில வார்த்தைகள்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. நான் பாக்கிறதுக்கு பர்தேவ்லா இருக்கு. ஏன் பர்தேவ்லாவா அப்படின்னா என்னன்னு கேட்டா பரிதாபமா இருக்கு. பரிதாபமே போட்டுடலாமே. அப்புறம் ஜெயிச்சிருவன்றத வந்து கெழிச்சிருவேன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. சோ அவர் வந்து சொல்லி கொடுக்கும்போது ஹி ஹாஸ் சூப்பரான ஒரு பாடி லாங்குவேஜ் அவருக்கு இருக்கும். அவர் சொல்லும் போது சோ அவர் சொல்லும் போது எங்களுக்கு புரியுது, அண்டர்ஸ்டாண்ட், ஓகே திஸ் இஸ் அந்த காலத்துல இப்படிதான் இருந்திருக்காங்க. சோ நம்ம சொல்லி பார்க்கும்போது என்ன வரும்னு சொல்லி சொல்லி பார்த்து என்ன வருதுன்னு பார்த்துட்டு வி கைண்ட் ஆஃப் ஐ ட்ரை டு கைண்ட் ஆஃப் கிரியேட் வாட் ஐ கேன் டு வித் டான்சிங் ரோஸ். ஓகே. சோ இப்போ சென்னை ஸ்லாங்ல ஒரு ரெண்டு க்வெஸ்சன் நான் கேக்குறேன் உங்களுக்கு. அதுக்கு சென்னை லாங்குவேஜ் எக்ஸாக்டான வேர்ட் என்ன அப்படின்றத மட்டும் நீங்க என்ன சொல்லுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அதுக்கு சென்னையில என்ன சொல்லுவோம்? டிஃபன். தமிழ் பிரபானே சொல்லுங்க இந்த வார்த்தைக்கு என்ன? அவர் தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தெரியாதுங்க, அது ஏதாவது இருக்கும். எடுத்தீங்க அண்ட் அவரோட ஸ்கில் ஸ்டைல் பார்த்துட்டு நிறைய பார்க்கும்போது யூ அண்டர்ஸ்டாண்ட் த பாடி லாங்குவேஜ் அண்ட் டு பிரிங் இட் இன் டு மீ ஐ ஹாவ் டு திங்க் ஐ ஹாவ் டு சி எது எனக்கு வந்து சி ஆஸ் அன் ஆக்டர் ஐ ஹாவ் தட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆல்சோ இல்லை எது சும்மா வந்து இப்படி இப்படி ஆடிட முடியாது எதுனால ஆடுறேன்னு நானும் யோசிக்கணும். வயம் ஐ டான்சிங் ரோஸ் வயம் ஐ டான்சர் வாட் மேட் மீ அ டான்ஸ் அதுக்கெல்லாம் ஒரு ஸ்டோரி பேக்ல எனக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இயல்பாக வரும். இல்ல அது வந்து ரொம்ப தட்ஸ் வை தட் டான்ஸ் ஆர் தட் ஃப்ளூயிடிட்டி சீன் இன் த அதர் சீன்ஸ் ஆல்சோ நான் பேசும்போது சரி இப்படி இப்படிதான் பேசுவேன். ஸோ அதெல்லாம் ஸ்ட்ராங் இஃப் யூ ஹாவ் ஸ்ட்ராங் பேக் ஸ்டோரி ஐ திங்க் இட் ஹெல்ப். ஸோ இட் இஸ் நாட் ஜஸ்ட் லுக்கிங் அட் அ வீடியோ அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் ஓகே இப்படி போனா இப்படி இட் வில் ஒன்லி பி ஸ்ட்ரக்சர்ட் கொரியோகிராஃபி அண்ட் யூ ஒன் ஆடியன்ஸ் ஒன் கனெக்டட். ஸோ யூ நீட் டு ஹாவ் அ ஸ்ட்ராங் பேக் ஸ்டோரி. நானும் அவரையும் கேட்பேன் இந்த மாதிரி பேக் ஸ்டோரி எழுதியிருக்கேன் பரவாயில்லையா, ஜெனிக்கு இப்படி எழுதியிருக்கேன் பரவாயில்லையா, எனக்கு ஒரு லவ் வச்சிருக்கேன் பரவாயில்லையா அடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. லவ் எல்லாம் வச்சிருக்கேன், ஆமா நான் என்னோட ஸ்டோரி தானே இது காட்ட போறது இல்ல படத்துல நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு பேக் ஸ்டோரி எழுதிட்டு தான் வந்து வை ஹி வாஸ் அ டான்சர் எனக்கு ஒரு சின்ன ஒரு கதை நானே எழுதிட்டேன். வாட் மேட் ஹிம் அ டான்சர் அண்ட் வாட் மேட் ஹிம் ஜஸ்ட் தட். ஸோ ஸ்ட்ராங்கா ஒரு ஃபவுண்டேஷன் இருந்தா ப்ராபப்ளி தட் வில் மேக் ஹிம் திங்க் அவ்வளோ வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் what he is now. So adana try panniruken. Super bro, super bro. But paakum bodhe theriyudhu oru pinnadi oru menakkadal irundirukku appadina shooting ku pinnadi vera edhaach neenga practice panningala like konja homework mari solluvaanga alle andha mari edhum panningala illa boxing class e vandu poittu irundha because I now vandu kaaladi kuthu varsa kattirukken at that time la. So that is more of kickboxing muay thai mari ana oru sport adu. It's totally different from boxing. ஸோ பாக்ஸிங் வந்து திரு மாஸ்டர் ரயில்வேஸோட திரு மாஸ்டர் தான் வந்து டீமே ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர்கிட்ட என்கிட்ட விட்டாங்க. ஸோ அவரோட அகாடமியில் போய் ட்ரெயின் பண்ணியிருந்தேன் ஐசிஎஃப்ல போயிட்டு. அது நல்ல பிரேக் ஆல்சோ ஹெல்ப் பிகாஸ் பிரேக்ல இன்னும் கொஞ்சம் டைம் கிடைச்சது எனக்கு வந்து ஸ்கில்ஸ் பாக்ஸிங் ஸ்கில்ஸை வந்து இன்னும் பெட்டராக இருக்கிறது ஸ்பீடு பெட்டராக ஆக்குறதுக்கு. ஸ்பீடு வாஸ் ஆல்வேஸ் தேர் பிகாஸ் ஐ வாஸ் டூயிங் அதர் ஸ்போர்ட். பட் இந்த இந்த கேரக்டருக்கான ஸ்பீடு பிடிக்கிறது இந்த கேரக்டரான ஒர்க்ஸ் டெவலப் பண்றது ஃபுட் ஒர்க் டெவலப் பண்றதுலாம் அந்த பிரேக் கோவிட் அந்த லாக்டவுன்ல வீட்லயே ஒர்க் நான் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணேன். ஸோ அதுல நிறைய ஒர்க் அவுட் பண்ணி ஹெல்ப் பண்ணிச்சது. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கக்கூடிய கிரௌட் வந்து ரியல் டைமா சேர் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ நீங்க பாக்ஸிங் பண்றீங்க ஆக்சுவலா உங்க மேல ஃப்ரேம் வந்தாலும் இப்ப அமேசான் ரீவைண்ட் பண்ணி பாக்குறோம் நிஜமா இருந்துச்சு.
and having done theater it helped because na panna theater la nare audience interaction irukum so anga poita avanga vandu katha solradhu I knew how to connect to the audience also or thara pudicha ellarum pudichiralam neenga andha mari pandradhu indha side vanda enoda edhiri group la eppadi vanda avanga kuda vanda avula verpetharadhu and the audience eppadi react panni vekkaradhu so andha theater experience help panuchu and also the audience were up for it we were giving the energy share panirundhom give and take nare irundhuchu so that way we were like playing I had real fun and the audience had real fun they actually you know match paaka vanda maari dhaan varanga ipo vandu sadharana shooting la enna pannuvom ukka indha maari all group ukkanda they only want to go somewhere inge eppadina edatha pudichukonga na poittu thanni kushi podne vandiren illa bathroom poittu odne vandiren seat enakku venum andha maari la na paathiruken so that was enak adala vandu or wow indhi la nadakkudha enna idhu nijama match dhaan nadakkudha so the whole reaction was original the hardly na vand sir vand romba la mic eduthu kattunga nalla solradala na paakala probably close up shots ku pannirukla wide shot la vand audience really avanga or big part of this celebration they made a huge they also make a huge impact for the output ipdi varudana avangalum and nijam see that is the difference between ரோபோட்டிக்கா ஒண்ணு பண்றதும் நிஜமா ஃபீல் பண்ணி பண்றதும் அவங்க அப்படி பண்ணதுனால நீங்க சொன்னீங்களா ஜூம் பண்ணி பார்த்தோம் தெரிஞ்சுது அவங்களும் நிஜமா இதெல்லாம் அவங்களோட எஃபர்ட் தான் அது அதெல்லாம் வந்து இட் கம்ஸ் ஃப்ரம் ஐ கெஸ் இட் கம்ஸ் ஃப்ரம் த கேப்டன் ஆர் த கம்ஸ் ஃப்ரம் த டீம் அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இதெல்லாம் நினைக்கிறேன் ஓகே ஓகே அண்ட் நாட் ஓன்லி பப்ளிக் ப்ரோ செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் வந்து பர்டிகுலரா உங்களே எல்லாருமே ஒவ்வொரு கேரக்டரை மென்ஷன் பண்ணி பயங்கரமா பாராட்டி இருக்காங்க உங்களுக்கு வந்த செலிபிரிட்டி விஷஸ் செலிபிரிட்டி கால்ஸ் வேற சினிமால இருக்கவங்க பொலிட்டிஷியன்ஸ்ல இருக்கவங்க உதயநிதி ஸ்டாலின் கூட வந்து உங்களை டேக் எல்லாம் பண்ணி ட்வீட் போட்டிருக்காரு பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி செலிபிரிட்டிஸ் விஷ் சொல்ல முடியுமா ப்ரோ நான் இன்னும் பார்க்கல பிகாஸ் மை போன் இஸ் நாட் பீன் வித் மீ நான் போன் நிறைய பார்க்கல பிகாஸ் இந்த இன்டர்வியூஸ்க்கு சுத்திட்டே இருக்கிறதுனால ஐ ஸ்டில் சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவா இல்ல அப்படின்னு யாரும் ஏதாவது போட்டு சொல்லிட்டு நான் வந்துடுவேன் ஸோ ஐ நீட் டு தேங்க் தெம் போயிட்டு இப்போ உதயநாளெல்லாம் போட்டிருக்காங்கன்னா ரொம்ப தேங்க்யூ ஸோ ஐ லாட் டு செக் தென் ரெஸ்பாண்ட் பட் எஸ்வி சேகர் சார் இன்னைக்கு போன் பண்ணாரு இப்போதான் ஹாஃப் அன் அவர் முன்னாடி இது தியேட்டர் ஆர்ட் அவர்கிட்ட எல்லாம் வந்து கேட்கும் போது அவர் ரொம்ப பாராட்டினாரு ஒர்க் அந்த ஹி ஸ்போக் லாட் அபவுட் தியேட்டர் ஹி ஸ்போக் லாட் அபவுட் த க்ரௌடை பத்தியும் பேசினாரு அவரு இட்ஸ் சோ நைஸ் டு ஹியர் ஃப்ரம் பீப்புள் லைக் ஹிம் டைரக்டர் அறிவழகன் சார் போன் பண்ணாரு நிறைய கால்ஸ் அட்டன் பண்ணல ஐ டோன்ட் நோ ஹூ தே ஆர் ஆல்சோ So, okay. phone in kaila illadanal, I don't know who's called and who's not called. And I've never been in this situation. Enakkala or naaliku or moonu miss call, naal miss call da varum. Noor alla vandhadhe kediyadhu. So, andha mari, and friends, they are all really happy. My friends who see me, my life and what I've been doing. Avangittandhu oru vaartha da varu. Machan, naan jeicha maari irukku. Appadi innum bodhu adhu vera feel kudukku. நான் இன்னும் ஜெயிச்ச மாதிரி கூட நான் அச்சீவ் பண்ண மாதிரி இருக்கு அப்படின்னு அது தட் இஸ் அ ஹியூஜ் காம்ப்ளிமெண்ட் ஃபார் மீ அண்ட் ஐ ஃபீல் ரியலி நைஸ் அது அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு யூ டிசர்வ் மோர் ப்ரோ ஆக்சுவலி ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-15 இயர்ஸ் மேல நீங்க நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு 15 மினிட்ஸ்குள்ள இருக்க ஒரு ஒரு விஷயத்தை இவ்வளவு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இந்த ஒரு ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி இந்த ஒரு அச்சீவ் நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு இந்த ஃபீல் எப்படி இருக்கு அடுத்து என்ன மூவ் பிளான் பண்ணிருக்கீங்க பண்ணணும் For that, I'm very, very thankful to my parents for that. They might have difference of opinion about my choice of career, but I never was not offered food or never was வீட்டுக்கு வரணும்னா சொல்லல. So that way, I'm really, really happy. That was struggle இல்ல அங்க. It was, and also the fact that this I chose this career out of choice. I எல்லாமே இஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன். Thanks for final a few words about Ranjith sir amma pesna pesa matta nalla irukadhu so how about working with par ranjith avar ena venundrada ena full time politician padam pandraru appo da ellarkume arimumagum so peculiar ah venum appdin kepparu how was working with ranjith it's beautiful I mean ellar solra maari dhaan he knows he's very clear about what he wants there was a scene where na vandu edho kabilan fight la
கபிலன் பேம்புலி ஃபைட்ல நான் மேல ஏறி ஏதோ ஏதோ நடக்கும் அங்க. சோ மேல ஏறி டாடி ஏதோ சொல்லுவாரு, நான் டாடி கிட்ட போய் ஏதோ சொல்லுவேன் நான். அந்த மொமெண்ட்ல நான் ஏதோ கை காட்டுவேன், வேற யாரும் என்ன பார்த்தா சூப்பரா இருந்துச்சு நான் ரஞ்சித் சார் மைக்ல அதுவான ஷபீர் கேரக்டர் அப்படி கிடையாது. சோ ஹீஸ் வெரி கிளியர் அபவுட் வாட் ஹீ வாண்ட்ஸ் ஃப்ரம் ஹிஸ் ஆக்டர், வாட் இஸ் ரிட்டன், அண்ட் இட்ஸ் வெரி வெரி ஈஸி கோயிங். ஜாலியா ஒர்க் பண்ணலாம் அவர், என்ன மாதிரி அப்படி வந்தோடனே இப்படி ஒரு குத்து குத்துவாரு, ஜாலியா இருப்பாரு, அந்த மாதிரி தான் ஒரு ஆட்டிடியூட். வெளியில நாம கூட ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றதுக்கு முன்னாடி தேர் லாட் ஆஃப் யூ நோ வாட் பீப்புள் டாக் அபவுட் ஹிம் அவுட் சைட். சோ ஆனா அங்க போனா டிஃப்ரெண்ட், டோட்டலி டிஃப்ரெண்ட். இஸ் சோ சில், இஸ் ஈஸி டு அப்ரோச் எவ்ரிபடி, ஈவன் முரளி சார், டிஓபி முரளி சார், எல்லாருமே வந்து ரொம்ப சில்லா இருந்துச்சு. ஐ நெவர் நியூ இட் வாஸ் கோன் பி சச் அ பியூட்டிஃபுல் ஈஸி ரைட் ஃபார் மீ ரைட் த்ரூ, அண்ட் தே ட்ரீட்டட் மீ ரியலி ரியலி வெல். ரொம்ப நல்லா ஹீஸ் அ டார்லிங், நான் வந்து இது எல்லா இடத்துலயும் சொல்லுவேன், இஸ் சச் அ டார்லிங். அவரை பத்தி நான் கேள்விப்பட்டேன், இஸ் ஜெம் ஆஃப் அ கைன், அண்ட் டு நோ தட் எக்ஸ்பீரியன்ஸ், தட் பர்சன் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் பியூட்டிஃபுல், பிகாஸ் ஹி ஆல்வேஸ் கெப்ட் காலிங். நான் நல்லா பண்ணாலும் கூப்பிட்டு சூப்பரா பண்றேன்னு வாரு, ஏதாவது ஒரு ஆஃப் டே இருந்தா கூப்பிட்டு பரவாயில்ல அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. ஈவன் டியூரிங் த டைம் ஐ ஹேட் கோவிட் ஹி கால் அப் அண்ட் செட் எப்படி இருக்கா, ஹி கைண்ட் ஆஃப் இன்க்வயர்ட் அண்ட் ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணி ஓகேவா ஓகே ஓகேன்னு கேட்டாரு. இப்ப கூட முந்தானத்து கூட போன் பண்ணா ட்ரெண்டிங் ஆம அப்படின்னு, டார்லிங் ட்ரெண்டிங் ஆம அப்படின்னாரு. இவன் எஸ்டர்டே வி வர் டாக்கிங், இட்ஸ் ஃபன். சோ சச் அ ஹம்பிள் பர்சன், சச் அன் ஈஸி கோயிங் பர்சன், நைஸ், வி ஆர் குட் ஃப்ரெண்ட்ஸ் நவ். ஒரு நல்ல ஒரு வைப்ஸ் இருக்கு எனக்குள்ள. சூப்பர் ப்ரோ. சோ நிறைய பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் உங்களை. இன்ஃபேக்ட் உங்களுடைய சக்சஸ் எங்களுக்கும் சக்சஸ் மாதிரி இருக்குது. தேங்க்யூ சோ மச் ஃபார் கிவிங் சச் அ வண்டர்ஃபுல் ஃபிலிம். அண்ட் டான்சிங் ரோஸ், டைட்டானிக் ரோஸ், இனி டைட்டானிக் ரோஸ் பசங்க மறந்துடுவாங்க, டான்சிங் ரோஸ் தான் ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. Thank you for speaking with us, bro. Yeah. Thank you for saying my success is your success, but it means a lot to me, and I hope to do good work ahead, Papu, in a bondro. Thank you. Okay. Radio City.